இந்த இன்ஃபர்மேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் என்னோடய பெர்ஸ்பெக்டிவ் வியூவில் மட்டும்தான், மற்றபடி எந்த ரெக்கார்டட் இன்ஃபர்மேஷனோ இல்லை அதர் ஃபேக்ட்ஸோ கிடையாது. ஸோ நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் அக்கார்டிங் டு வாட் ஐ சி ஆன் திஸ் டாபிக். ஸோ வாங்க. பாகிஸ்தான் நாட்டில் கடந்த ஜூன் மாதம் பருவமழை பெய்து தொடங்கியது. எப்போதும் இந்த குறிப்பிட்ட நாள் மட்டுமே மழை பெய்யும். இதனால் விவசாயிகளுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு நிலவும். ஆனால் இந்த முறை பெய்த பருவமழை இன்னும் முடியாமல் தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. மழை வேண்டாம் என்று சொல்லும் நிலைக்கு வந்த பின்னும் தொடர்ந்து மழை கொட்டி வருகிறது. பாகிஸ்தான் நாட்டில் 1/3 பகுதி நிலப்பரப்பு வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் பல வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மேலும் ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகளும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. ஏராளமான அப்பாவி மக்கள் தண்ணீரில் அடித்து செல்லப்படும் மண் சரிவு சிக்கில் உயிரிழந்துள்ளனர். இதுவரை பாகிஸ்தானில் மழைக்கு 1100க்கு அதிகமான பலியாகியுள்ளனர். வெள்ளத்தால் 3.5 கோடி மக்கள்கள் பாதித்துள்ளனர். இதேபோல் ஏராளமான குடியிருப்புகள் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தது. 80க்கும் மேற்பட்ட பாலங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. இதனால் பாகிஸ்தான் மக்களின் இயல்பு வாழ்க்கை அடியோடு முழுங்கியது. இதுபோல் லட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. இதனால் தற்போது உணவுப் பொருட்களின் கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பயிரிடப்பட்டுள்ள 80% தக்காளி தண்ணீரில் மூழ்கி நாசமாகியுள்ளது. இதன் தேவை அதிகரிக்கும் விலை விண்ணை தொட்டு அளவில் உயர்ந்துள்ளது. ஒருபுறம் கடும் பொருளாதார நெருக்கடி நிலவி வரும் நிலையில் தற்போது மழையால் அந்நாட்டு மக்கள் பரிதவித்து வருகின்றனர். நாடு முழுவதும் தேசிய அவசர நிலை அறிவித்து மீட்பு நடவடிக்கைகளை அரசு துரிதப்பட்டு வருகிறது. எனினும் ஒரு சில இடங்களில் வெள்ளம் பாதிப்பு பகுதிகளில் கூட ஆய்வு செய்ய முடியாத நிலை உள்ளது. இதேபோல் காய்ந்த நிலப்பரப்புகள் கூட இல்லாததால் வெள்ள நீரை வெளியேற்ற முடியாமல் பாகிஸ்தான் அரசு திணறி வருகிறது. மீட்பு பணிகளும் ஒரு சில இடங்களில் ஈடுபட முடியாமல் சூழ்நிலை நிலவுவதால் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெங்காயம் மற்றும் தக்காளி விலை அதிகரிப்பதால் மக்கள் இதனை வாங்காமல் செல்வதாக மார்க்கெட்டில் உள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். காய்கறி விலை அதிகரிப்பதால் இவ்வளவு பணம் கொடுத்து வாங்குவதற்கு எவ்விடமும் போதாத பணம் இல்லை என்று மக்கள் வாங்காமல் செல்வதாக கூறுகிறார்கள். இதேபோல் மற்ற உணவுப் பொருட்களுக்கும் கடும் தட்டுப்பாடு நிலவுவதால் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய பாகிஸ்தான் முயற்சி செய்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவிடம் இருந்து இறக்குமதி செய்ய முயற்சி செய்வது வருவதாக கூறுகிறது. மழையால் நாடு முழுவதும் ஏற்பட்ட பாதிப்புகளை சீர்படுத்த $10 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும் என்று அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே பாகிஸ்தான் அரசு கடும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்க வரும் நிலையில் வெள்ளம் பாதிப்புகளை சீர்படுத்தவும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும் அந்த அரசு என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து வருகிறது.